வெல்கம் டு ரூபீஸ் ருசியோ ருசி. இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்டைலில் சில்லி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு 2 பட்டை 3 லவங்கம் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சிறுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதக்கிட்டு கலர் சேஞ்ச் ஆனதும் இது கூட ஒரு 1/2 குடமிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கேப்சிகம் சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கும் ஃப்ளேவருக்காகவும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா கிளறி விட்ட அப்புறம் இது கூட 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு ஸ்மெல் நல்லா பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா வறுபடுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நான் மஞ்சள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே சால்ட் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். நான் 5 லெக் பீஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 8 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் 2 கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் கழித்து இந்த சிக்கனை ஓப்பன் பண்ணி பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும். லைட்டாக தண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு இந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடுங்க. இந்த மசாலா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதோட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு திரும்ப ஒரு 15 மினிட்ஸ் வேகிற அளவுக்கு விட்டுடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. கிளறி விட்டுக்கோங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வெந்தால் தான் இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகி நமக்கு ஒரு செமி கிரேவியாக வரும். உங்களுக்கு செமி கிரேவியாக இருக்கும்போது ரைஸ் கூடலாம் சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஆந்திரா சில்லி சிக்கன் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். உங்களுக்கு ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த கிரேவி டிஃபனோட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.